ஒருத்தர் கொட்டாவி விட்டுறதை பார்த்தாலே நாமும் தன்னாலே கொட்டாவி விடுவோம் இல்லையா? இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சயின்ஸ் சொல்லுது, இது நம்ம பிரெயின்ல இருக்கும் மிரர் நியூரான்ஸ் காரணம். யாராவது கொட்டாவி விட்டுறதை பார்த்தாலே அவரோட ஆக்ஷனை நம்ம பிரெயின் காப்பி பண்ணணும், நியூ ஃபீல் பண்ணும். அதுதான் இந்த கண்டேஜியஸ் எஃபெக்ட். ஆனா இன்னும் ஒரு காரணம் இருக்கு. கொட்டாவி விடுதல் என்பது நம்ம பிரெயின் டெம்பரேச்சரை கூல் பண்ற ஒரு ப்ராசஸ். அருகில் இருப்பவர் கொட்டாவி விட்டுறதை பார்த்தாலே நம்ம பிரெயினுக்கும் நானும் கூலாகணும், நியூ சிக்னல் போகுது. அதனால தான் ஒருத்தர் கொட்டாவி விட்டா அடுத்தவருக்கும் கொட்டாவி விடணும் போல ஆகிடும். சின்ன ஆக்ஷன் மாதிரி தோணும். ஆனா இதுக்கு பின்னாலே பெரிய நியூரோ சயின்ஸ் இருக்கு. இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.